ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஸ்க்யூயர்ஸை இன்சர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை இன்சர்ட் பண்ணும்போது கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இன்சர்ட் ஆகும். இதை கட் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்திருக்கேன். கத்தியை க்ராஸாக வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணும்போது க்ராஸாக கட் பண்ணணும். கத்தியை அப்படியே வச்சுட்டு பொட்டேட்டோவை மட்டும் ரொட்டேட் பண்ணி கட் பண்ணுங்கள். ஸ்லைசஸ் ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப டீப்பாக கட் பண்ணிட வேணாம், இடையில கட் ஆயிரும். அதனால் பொறுமையாகவே கட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணுறதுக்கு 10 மினிட்ஸ் ஆச்சு. எனக்கு ஒழுங்காக கட் பண்ண வரலன்னு எங்கள் அம்மா தான் எனக்கு கட் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ இதை நம்ம லேயராக எடுத்து விட்டுக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணதும் அதை தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. நான் ஒரு மிக்சிங் பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சாட் மசாலா ஆட் பண்ணியிருந்தோம்ல, அது ஆப்ஷனல் தான். அதே மாதிரி கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன், இதுவும் ஆப்ஷனல் தான். மோஸ்ட்லி இது கடையிலலாம் ஃபுட் கலர் ஆட் பண்ணி தான் கொடுப்பாங்க, அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் நான் ஆட் பண்ணுறேன். இது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம், ரொம்ப தனியாகவும் இருக்க வேணாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பொட்டேட்டோவில் மசாலாவை கோட் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்றதுக்கு நான் ஒரு பேன்ல ஆயில் ஹீட் பண்ணிட்டு இருக்கேன். இதுல நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சிருந்த பொட்டேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்க்யூயர்ஸ் பேனோட பெருசா இருந்ததுனால நான் சைடுல கொஞ்சமா கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது எல்லா சைடும் ஃப்ரை ஆகுற மாதிரி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இதை நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.